ஒரு காலத்தில் பசுமை நிறைந்த, பறவைகளின் குரல் நிறைந்த ஒரு அழகான காட்டில் சிங்கம் வாழ்ந்தது. அந்த சிங்கம் காட்டின் ராஜா. அதே காட்டில் ஒரு வலிமையான புலியும் வாழ்ந்தது. இருவரும் தங்கள் தனித்தனி பகுதிகளில் வாழ்ந்தார்கள். அந்த காட்டின் நடுவில் ஒரு பளிங்கு போன்ற தெளிவான நதி ஓடியது. அந்த நதியே எல்லா மிருகங்களுக்கும் தண்ணீர் கொடுக்கும் தாயாக இருந்தது. ஒருநாள் கடும் வெயில். எல்லா ஆறுகளும் வற்றிக் கொண்டிருந்தன. அந்த நதியும் மெதுவாக வற்றத் தொடங்கியது. சிங்கம் நதிக்கரைக்கு வந்து தண்ணீர் குடிக்க முயன்றது. அதே சமயம் புலியும் மறுபுறம் வந்தது. இருவரும் ஒரே நேரத்தில் தண்ணீர் குடிக்க நினைத்தனர். சிங்கம் சொன்னது, இந்த நதி எனது பகுதியில்தான். நீ பின் வாங்கு, புலி. புலி கோபத்துடன் சொன்னது, நதிக்கு எல்லை எங்கே? இது எல்லோருக்கும் உரியதா? இருவரும் தகராறு செய்யத் தொடங்கினர். தண்ணீரை விட கோபம் அதிகமாகிவிட்டது. அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி கர்ச்சித்தனர். அப்போது ஒரு சிறிய மான் அங்கிருந்து ஓடிவந்து குரல் கொடுத்தது. ஐயா, நீங்களும் நதியும் ஒரே காட்டின் குழந்தைகள். நீங்கள் சண்டையிட்டால் இந்த நதி துயரப்படும் டூட். அந்த வார்த்தையை கேட்ட சிங்கமும் புலியும் நின்று விட்டனர். அவர்கள் நதியை பார்த்தார்கள். தண்ணீர் மங்கியிருந்தது. சில மீன்கள் சிக்கிக் கொண்டிருந்தன. சிங்கம் மெதுவாக சொன்னது, நதி நமக்கு தாயாக இருக்கிறாள். அவளை காப்பது தான் நம் கடமை டூட். புலி தலையசைத்தது. இருவரும் சேர்ந்து நதிக்கரையில் மரங்கள் நடந்து கற்களை கிளப்பி தண்ணீர் ஓட வழி செய்தனர். சில நாட்களில் நதி மீண்டும் குளிர்ந்த குரலில் ஓடத் தொடங்கியது. அந்த நாள் முதல் சிங்கமும் புலியும் நண்பர்களாகி நதியைக் காக்கும் காவலர்களாக ஆனார்கள்.